نعوذ بك من أن نشرك بك شيئا نعلمه ونستغفرك لما لا نعلمه. இறைவா, நாம் அறிந்து கொண்டு எந்த ஒன்றையும் உனக்கு இணையாக்குவதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றோம். மேலும் நாம் அறியாத நிலையில் செய்திருந்தாலும் அதற்காக உன்னிடம் பாவமன்னிப்பு கோருகின்றோம். اللهم إنا نعوذ بك من أن نشرك بك شيئا نعلمه ونستغفرك لما لا نعلمه. اللهم إنا نعوذ بك من أن نشرك بك شيئا نعلمه ونستغفرك لما لا نعلمه. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. அல்லாஹ்வின் பூரணமான வாசகங்களைக் கொண்டு அவன் படைத்தவைகளின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. அல்லாஹ்வே, கவலை துயரங்களை விட்டும், இயலாமை சோம்பேறித்தனம் என்பவற்றை விட்டும், கோழைத்தனம் உலோபித்தனம் என்பவற்றை விட்டும், மிகையான கடன் பழு பிறரின் அடக்குமுறை அழுத்தங்களை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم عافني في بدني، اللهم عافني في سمعي، اللهم عافني في بصري، لا إله إلا أنت. இறைவா, எனது உடலுக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக. இறைவா, எனது செவிப்புலனை குறைபாடற்றதாக ஆக்குவாயாக. இறைவா, எனது பார்வையை சீரானதாக ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹும்மா ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்மா ஆஃபினி ஃபீ ஸமஈ, அல்லாஹும்மா ஆஃபினி ஃபீ பஸரி, لا إله إلا أنت. اللهم عافني في بدني، اللهم عافني في سمعي، اللهم عافني في بصري، لا إله إلا أنت. اللهم إني أعوذ بك من الكفر والفقر وأعوذ بك من عذاب القبر، لا إله إلا أنت. இறைவா, குஃப்ரையும் ஏழ்மையையும் விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகின்றேன். இறைவா, நரக வேதனையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். உன்னை தவிர வேறு இலா கிடையாது. اللهم إني أعوذ بك من الكفر والفقر وأعوذ بك من عذاب القبر، لا إله إلا أنت.
اللهم إني أعوذ بك من الكفر والفقر، وأعوذ بك من عذاب القبر، لا إله إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك، وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنعت، أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي، فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. இறைவா, நீயே எனது ரப்பு, உன்னை தவிர வேறு இலா கிடையாது. நீதான் என்னை படைத்தாய், நான் உன் அடியான். மேலும் நான் உனக்களித்த வாக்குறுதியிலும் உடன்படிக்கையிலும் என்னால் முடியுமான வரை நிலைத்திருப்பேன். நான் செய்த தீங்குகளை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். நீ எனக்களித்துள்ள அருட்கொடைகளையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். மேலும் நான் செய்த பாவங்களை ஒப்புக்கொள்கின்றேன். எனவே எனது பாவங்களை மன்னித்தருள்வாயாக. ஏனெனில் நிச்சயமாக உன்னை தவிர பாவங்களை மன்னிக்க தகுந்தவன் வேறு யாரும் இல்லை. اللهم أنت ربي لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك، وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنع، أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي، فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك، وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنع، أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي، فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. நான் அல்லாவிடம் பாவமன்னிப்பு கோருகிறேன். அவனை தவிர வேறு இலா கிடையாது. அவன் நித்திய ஜீவன், தனியாக நின்று நிர்வகிப்பவன். மேலும் அவனிடமே பாவமன்னிப்பு கேட்டு மீளுகின்றேன். أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليه. இறைவா, உன்னை தூய்மைப்படுத்துகின்றேன். மேலும் உன்னை புகழ்ந்துரைக்கின்றேன். உன்னை தவிர வேறு இலா கிடையாது என நான் சாட்சி பகிர்கிறேன். உன்னிடமே நான் பாவமன்னிப்பு கோருகின்றேன். மேலும் நான் பச்சாப்பட்டு உன்பால் மீளுகின்றேன். أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت،
أستغفرك وأتوب إليك. اللهم صل على محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما عدد ما أحاط به علمك وخط به قلمك وأحصاه كتابك. وارض اللهم عن ساداتنا أبي بكر وعمر وعثمان وعلي وعن الصحابة أجمعين وعن التابعين وتابعيهم بإحسان إلى يوم الدين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا الله உனது அடியாரும் நபியும் ரசூலுமாகிய உம்மி நபியான எங்கள் தலைவர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தார்கள் தோழர்கள் மீதும் சலவாத்தையும் சலாம் எனும் சாந்தியையும் ஷரிவாயாக. உனது பேரறிவு எந்தளவு உள்ளடக்குமோ, உனது எழுதுகோள் எந்த அளவு விடயங்களை பதியுமோ, உனது ஏடு எந்த அளவு விடயங்களை கணக்கிட்டு வைக்குமோ, அந்த அளவு பரிமாணத்துக்கு அந்த சலாத்தும் சலாமும்